ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கார் அப்படின்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட வரும்போது வண்டி இப்படி தான் இருந்துச்சு. லைட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இங்கே மட்டும் இல்லாமல் டிக்கியில் நம்ம வந்து போட்டிருக்கோம். பிரேக் அமுத்துனா அந்த ஆம்பியன்ட் லைட் வந்து எரியும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஸோ ஹே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ஒரு மாடிஃபைட் கண்டென்ட் உங்களுக்கு எட்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ரிவ்யூ கிடையாது, ஒரு ட்ரைவ் வீடியோ கிடையாது, ஒரு மாடிஃபிகேஷன் வீடியோவும் கிடையாது. ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஒரு 2 monthஸாக நம்ம சேனலில் ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் வீடியோஸ் பார்த்துருக்க முடியாது. அதுக்கான மெயின் ரீசனும் வந்து இதுதான். ஒரு 2 monthஸாக பெரிய அப்டேட்ஸும் நல்லா கொடுக்கவும் முடியல. ஸோ அப்டேட்லாம் கொடுக்காம இப்போ உங்களுக்கு ப்ராப்பராக ரிவீல் பண்ணுறேன். நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறையா ஷார்ட்ஸ்லாம் அப்பப்போ நான் போட்டுட்ருந்தேன் வண்டியை பற்றி. ஸோ இன்றைக்கி ஒரு ஃபுல்லாக மாடிஃபை பண்ண ஒரு ப்ராஜெக்ட் கார் சிவிக் எட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் என்னெல்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வீடியோ வந்து நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. இதுக்கப்புறம் இதோட டெலிவரி கண்டென்ட்டு, அப்புறம் இதோட காஸ்ட் வைஸ் கண்டென்ட்லாம் நீங்கள் வேணும்னா நீங்கள் கீழே டிஎம் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். காஸ்ட் கண்டென்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள். நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வண்டியில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மக்கிட்ட இந்த வண்டி வந்து அந்த ஓனர் எடுத்து 2 நாளில் கொண்டு வந்து விட்டுட்டாரு. நம்மக்கிட்ட வரும்போது வண்டி இப்படி தான் இருந்துச்சு. ஸோ ஆல்ரெடி ஹியர் பாடி கிட்ஸ் இருந்துச்சு, பட் எல்லாமே ஃபுல்லாக டேமேஜாக இருந்துச்சு. வண்டி கிட்டத்தட்ட ஒரு ஸ்க்ராப் கண்டிஷன் இல்லைனாலும் ரன்னிங் கண்டிஷனில் நம்மக்கிட்ட வந்துச்சு. ஸோ அந்த லெவலில் இருந்து நம்ம எடுத்து அப்படியே மாடிஃபை பண்ண ஆரம்பித்தோம் வண்டியை இன்ச் பை இன்ச்சு. பேட்ச் ஒர்க்கு, அதுக்கப்புறம் டிங்கரிங் ஒர்க்கு, பாடி கிட்டோட ஒர்க்ஸு, பெயிண்டிங் ஒர்க்ஸு, இன்டீரியர் ஒர்க்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒர்க்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். அந்த ப்ராசஸை நீங்கள் அப்படியே பார்த்துட்ருப்பீங்க. இதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் இந்த ப்ராசஸ் போச்சு அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். வண்டியோட ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அப்ரப்டாக இருக்கும். உங்களுக்கு இதிலிருந்து அப்படியே கட் பண்ணி அதுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த லெவல்லேருந்து அந்த லெவலுக்கு அப்படியே மாற்றிருக்கோம். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சேஞ்ச் ஓவர் தெரியும். ஒரு 3 months ஆயிடுச்சுங்க இந்த சின்ன சேஞ்ச் ஓவர்க்கே. ஸோ ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் என்ன பண்ணியிருக்கோங்கிறது ஃப்ரண்ட் இன்டர்ஃபேஸில் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பெயிண்டிங், டியூவல் டோனில் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட இன்ஸ்பிரேஷன் வந்து இதுக்கு முன்னாடி நான் இப்போ ஒரு ஃபோட்டோஸ் வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஒரு செவலட்டோட கேமரோ, அந்த கேமரோவோட ஒரு பெயிண்டிங் பேட்டர்ன் அமைச்சு அதே மாதிரி ரெப்ளிகா பண்ண சொல்லியிருந்தாங்க இந்த வண்டியோட ஓனர் வந்து. ஸோ அதே மாதிரி கிட்டத்தட்ட ரெப்ளிகா பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அதோட ஒரு டாய் உள்ளே இருக்குது. நான் உள்ளே போகும்போது உங்களுக்கு அது எல்லாமே டீட்டெயில்டாக காட்டுறேன். ஸோ முன்னாடி எப்பவும் போல் வண்டியோட ஃபுல் பாடி கிட்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கு. சிஆர்செட் சிவிக்கோட சிஆர்செட் பாடி கிட்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் வித் டியூவல் டோன். அந்த பேர்ல் ரெட், இந்த டியூவல் டோன் பேட்டர்னில் வந்து இதில் நம்ம பண்ண ஒர்க்ஸ் எல்லாமே ஃபுல்லாக காஸ்மெட்டிக் ஒர்க்ஸ் தான். ஸோ இதில் பெர்ஃபார்மன்ஸ் மாடிஃபிகேஷன்ஸும் வண்டியில் இருக்குது. ஸோ இதில் வந்து ECUஸும் வந்து டியூன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வண்டியில் ஆல்ரெடி இருந்தது. ஸோ BMC ஏர் ஃபில்டர்ஸ் போட்டு ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் போட்டு ஓப்பன் டூம் எக்ஸாஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இன்ஜினோட பேஸ் வந்து இதுதான். ஸோ அந்த ECUஸும் வந்து டியூன் பண்ணியிருக்காங்க. 1+ஆ 2+ஆன்னு ப்ராப்பராக தெரில. ஏன்னா ஓன் வந்து எடுத்தோடனே நம்மக்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டாங்க. வண்டியோட ஸ்டாக் லைட்ஸ் தான். ஸோ LED ஸ்ட்ரிப்ஸ் வந்து ஆல்ரெடி இருந்துச்சு வண்டியில். வண்டியோட ஸ்டாக் லைட்ஸ் தான் போட்டிருக்கோம். அப்புறம் இங்கே ஒரு போலீஸ் லைட் இருக்குது, ஆன் பண்ணி காட்டுறாருங்க. ஹனிகோம் கிரில்குள்ளே இருக்குது. ஸோ இது வந்து போலீஸ் லைட், ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸும் இருக்குது, ஃப்ளாஷஸும் இருக்குது. அப்புறம் நம்ம ஒயிட்டாகவும் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், டிஆர்லாவும் ஸ்டேபிளாகவும் வச்சுக்கலாம். ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸு, ஒயிட்டு ரெட்டு, இந்த மாதிரி 2-3 லைட்ஸ் வந்து இருக்குது. ஸோ கீழே ஸ்கர்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து பிளாக்ல இருக்க வண்டி. ஸோ டின் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. முன்னாடி வந்து க்ரீன் கலர் 20% டின்ட்டு அதெல்லாமே வண்டியில் வந்து ஆயிருக்கு. ஸோ மேலே டாப்பும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக்காக தான் இருக்குது வெஹிக்கிள். வண்டியோட ஸ்டாக் கலர்ஸ்னு சொல்ல மாட்டேன், வண்டி கூட வந்த அலாய்ஸ். ஸோ இது வந்து கோல்டன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ஆல்ரெடி அந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கோல்டன் வந்து பிளாக் பண்ணி, அப்புறம் அந்த கேலிபர்ஸ்லாம் ரெட் பண்ணியிருக்கோம். எல்லாமே கிளாசி டோன்ஸ்லாம் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம் வண்டியில். மேட் டோன்ஸ் எதுவுமே இதில் வந்து பண்ணல. அப்புறம் இந்த டோரில் வந்து இந்த ஸ்ட்ரைப்பிங்ஸில் இந்த சில்வர் பீடிங்லாம் ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்கோம். அப்புறம் ஓவர்ஏம்லாம் டேமேஜாக இருந்துச்சு, அந்த கிளாஸ்லாம் மாற்றி டேமேஜ்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த பாடி கிட்டோட ஸ்கர்ட்ஸ் வந்து உங்களுக்கு கீழே எங்கேயும் தெரியும், ஃபுல்லாக அந்த ஸ்கர்ட் வந்துடும். அப்புறம் பின்னாடி பம்பர்லேயும் அந்த ஸ்கர்ட்ஸ் வந்து வந்துடும். அப்புறம் ஸ்பாய்லர், ஜேஎஸ் ரேசிங்கோட ஸ்டாக் ஸ்பாய்லர்ஸ் வந்து போட்டிருக்கோம். இதுவும் வந்து அப்கிரேட் தான் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டாக் ஸ்பாய்லர்ஸ் போட்டு அப்கிரேட் பண்ணியிருக்கோம். அப்புறம் டெய்லைட் வந்து மாற்றலை, சிவிக்கோட அதே சேம் டெய்லைட்டே இருந்துட்டு மாற்றலை. டெய்லைட் வந்து சேம் டெய்லைட், டின் மட்டும் லைட்டாக பண்ணியிருக்கோம். ஸோ பின்னாடி டிஃப்யூசர்ஸ் ஃபுல்லாக பிளாக் பண்ணி, அதுக்கப்புறம்
இந்த 4 எக்ஸாஸ்டோட டிப் வந்து நம்ம நார்மலான ஒரு டிப்ஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட் அடியில் இருக்குது, சைலன்சர் வந்து நல்லா உள்ள தெளிவாக வச்சுருக்கோம். எக்ஸாஸ்ட் நோட் நான் உங்களுக்கு காட்டுறேன். கேம் உங்களுக்கு தெரியும், முன்னாடி வந்து ஆண்ட்ராய்ட் செட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அதோட ரிவர்ஸ் கேமு உள்ளே இன்டீரியர் போகும்போது இன்டீரியர் எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வண்டியில் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஃப்யூசர் இது ஃபுல்லாகவே பிளாக்கு, இந்த சைட் ஃபுல்லாக பிளாக்கு. ரொம்ப லோவடாக இல்லை, பட் சிவிக் கொஞ்சம் லோவடாக தான் இருக்குது, அதை நம்ம சொல்லியே தான் ஆகணும். ஸோ காஸ்மெட்டிக்ஸ் அவுட்டரில் தான் பண்ணியிருக்கோம், இன்டீரியர் எல்லாம் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ கைஸ் இதுதான் வண்டியோட இன்டீரியர்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு லைட்ஸ் ஆஃப் பண்ணுறேன், அதாவது சவுண்ட் வந்து வருது. ஸோ ஃபஸ்ட்டு கீழே வந்து இந்த சிவிக்குங்கிற பிளாடிங் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த சிவிக்குங்கிறது வந்து அந்த ஃபுட் கார்டு வந்து லைட், அந்த டோர் ஓப்பன் பண்ணும்போது லைட்ஸும் எரியும். அப்புறம் கீழே ஃபுல்லாக ஆம்பியன்ட் லைட்டிங் போட்டிருக்கோம். கீழே ஃபுல்லாக இந்த பூட் லைட் வந்து டேஷ் லைட் வந்து ஆம்பியன்ட், அந்த மல்டி டோன்லேயே வந்து போட்டிருக்கோம். அப்புறம் ஆம்பியன்ட் லைட்டும் வண்டியில் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இதுதான் ஆம்பியன்ட் லைட்டிங்கு, உங்களுக்கு தெரியும், நைட்டில் இன்னும் நல்லாவே தெரியும். இது வேணால் நமக்கு எல்லா பேட்டர்ன்ஸும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ரிமோட்டோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த எல்லா லைட்ஸும் அதோட டோனு, கலரு, இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்கோம். அப்புறம் ஆண்ட்ராய்ட் செட்டு. ஸோ இதில் வந்து ரிவர்ஸ் கேமராவோட ஆப்ஷன்ஸும் நமக்கு வந்துடும். ஸோ ரிவர்ஸ் போட்டோம்னா ரிவர்ஸ் கேமரா, பின்னாடி காட்டியிருந்த கேமரா, அதோட ஆக்ஷன்ஸ்லாம் இங்கே நமக்கு வந்து வண்டியில் வந்துடும். ஸோ நூடுல்ஸ் மேட் ஆஸ் யூஷுவல். அப்புறம் டேன் சீட் கவர்ஸ் வந்து போட்டிருக்கோம். இந்த மஸ்டர்ட் கலர் சீட் கவர்ஸ் வந்து போட்டிருக்கோம். இதுவும் டியூவல் டோனில் வந்து வந்திருக்கு. அப்புறம் இந்த பபிள் கியர் நாப், இதுதான் மெயினாக வண்டியில் நல்லா அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த பபிள் கியர் நாப் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இன்டீரியரில் ஃபுல்லாக இந்த டோரோட ஹேண்டில்ஸு, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பெயிண்டிங், இன்டீரியர்லேயே ஃபுல்லாகவே பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ பாலிஷு, டெஃப்லான் கோட்டிங் எல்லாமே ஓடி வண்டி வந்து இப்போ பக்காவாக இருக்குது. நாளைக்கு டெலிவரி, ஆக்சுவலி டெலிவரியோட வீடியோ நீங்கள் வந்து அடுத்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. செவர்லெட்டோட கேமரா வந்து இருக்கும். ஸோ இதே இதில் வந்து ரெட் கலர் தான் கஸ்டமர் அனுப்பிச்சு, இதே டோனிங்கில் நமக்கு பெயிண்டிங்கு, வண்டியோட இது எல்லாமே வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ரெட்டுக்கு ரொம்ப ட்ரை பண்ணேன், பட் ரெட் கலர் மட்டும் கிடைக்கல. இந்த ஆரஞ்சு கிடச்சிருச்சு. நான் ட்ரை பண்ணுறேன், இது பெயிண்டிங் பண்ண முடியுமா, ரெட் கலர் பெயிண்டிங் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறேன். ஃபுல்லாமே மெட்டல் டாய் தான். ஸோ இது ஃபுல்லாக ஓப்பனபிள், அந்த மாதிரி ஒரு மெட்டல் டாய் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே செக் பண்ணணும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது இப்போதைக்கு இங்கேயே இருக்கணும். ஸோ இந்த ஆம்பியன்ட் லைட்டிங் இப்போ உங்களுக்கு நல்லா ப்ராப்பராக தெரியும்னு நினைக்கிறேன், வண்டியோட ஃபுல் ஆம்பியன்ட் லைட்டிங். அப்புறம் மேலேயும் ஆஸ் யூஷுவல் ஒயிட் லைட்ஸ் வந்து போட்டிருக்கு வண்டியில். இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கு. மெக்கானிக்கல் ஒர்க் இருக்குது, அதுக்கப்புறம் டிங்கரிங் ஒர்க் இருக்குது. அடியில் ஃபுல்லாக சென்னை நம்பர் இது வந்து ஆக்சுவலாக. ஸோ அடியில் ஃபுல்லாக அந்த உப்பு தண்ணியெல்லாம் பட்டு நிறையா பேட்ச் ஒர்க்ஸ்லாம் நிறையா போயிருக்கு. அந்த மாதிரி ஏகப்பட்ட சொல்ல முடியாத ஒர்க்ஸும் நிறையா இருக்குது இந்த வண்டியில். மெக்கானிக்கல் ஒர்க்கு, பர்ஃபார்மன்ஸ், அந்த மாடிஃபிகேஷன் பண்ண பிஎம்சி ஏர் ஃபில்டர் அதெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த மாதிரி நிறையா ஒர்க்ஸும் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல்லாக மாடிஃபை பண்ணி வச்சுருக்கோம் இப்போதைக்கு இந்த வண்டியை. ஸோ வண்டியை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணும்போது இந்த வண்டியை பற்றி, இந்த வண்டி எப்படி நம்மக்கிட்ட வந்துச்சு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வண்டியை ட்ரை பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சீட் பெல்ட் போட்டுக்கலாம். வண்டியை ட்ரைவ் பண்ணும்போது நான் இந்த வண்டியோட நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஆம்பியன்ட் லைட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இங்கே மட்டும் இல்லாமல் டிக்கியில் நம்ம வந்து போட்டிருக்கோம். பிரேக் அமுத்துனா அந்த ஆம்பியன்ட் லைட் வந்து எரியும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முடிஞ்ச அளவு எல்லாமே பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். இந்த ஹேண்ட் ரெஸ்ட்டு ஓகே. ஸோ எக்ஸாஸ்ட் நோட் நல்லா ஹெவியாகவே தான் இருக்கும். ஈஸியாக டியூன் பண்ணியிருக்கனால நல்லா சவுண்டாகவே பேசிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த வண்டி நமக்கு வந்த ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோஸ் தான். ஆஸ் யூஷுவல் யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு இன்ஸ்டாவில் ஒரு டெக்ஸ்ட் வந்துருந்துச்சு. ஸோ இந்த வண்டி வந்து வாங்க போகிறோம், மாடிஃபை பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து நமக்கு மாடிஃபிகேஷன் பண்ணி தரக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை மீன்ஸ் சோர்ஸ் இல்லை. அப்போ வந்து கான்டாக்ட்ஸ் பெருசாக நான் பண்ணதில்லை. அதனால் பாடி கிட்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். பட் அவங்க வந்து நீங்களே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியிலேருந்து வண்டி எடுத்து 2 நாளாக கொண்டு வந்து விட்டுட்டாங்க. டைம் வந்து நல்லாவே எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 months ஆகிடுச்சு. ஒவ்வொன்று கை வைக்க ஒவ்வொரு ப்ராசஸாக வண்டியில் வந்து போய்கிட்டே தான் இருந்துச்சு வண்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் நான் வண்டியை வந்து காட்டுறேன். 3rd gearல் இருக்க வண்டி. ஸோ நல்லா ஹைவேயான ரோடு தான், அதனால தான் கொஞ்சம் ஸ்பீட்ஸ் வந்து நான் ஓட்டுறேன். ஸோ வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். ஸோ பெர்ஃபார்மன்ஸ்லலாம் எந்த காம்ப்ரமைஸுமே இருக்காது இந்த வண்டி பொறுத்த வரைக்கும். சூப்பராக இருக்குது வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து. ஸோ மெக்கானிக்கல் ஒர்க்ஸும் நம்ம வந்து நார்மலாக ஓவரால் ஒர்க்ஸ் அதெல்லாமே வண்டியில் வந்து பண்ணியிருக்கோம். பாடி கிட்லாம் செம்மையாக ப்ளேஸ் ஆகிருக்கு வண்டியில். ஸோ வண்டி பார்க்க எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக கீழே டிஎம் பண்ணுங்கள். ஸோ ஒரு 2.5 மாதம் நானே என் ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் சேர்ந்து ஒரு உயிரை கொடுத்து வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா எஃபோர்ட்ஸ் போட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக வந்து பண்ணியிருக்கோம். டைமும் நல்லா டிலே ஆகிட்டே தான் போச்சு. நான் கார் வந்து ஒரு யானையை கட்டி சாப்பாடு போடுற மாதிரி காரோட ப்ராசஸ் வந்து இறங்கினா தான் அதை பற்றி தெரிஞ்சுது. நல்லாவே டைம் எக்ஸ்டென்ஷன் ஆகி போய்கிட்டே தான் இருந்துச்சு ப்ராசஸ். பட் ஃபைனலி த டே ஹேஸ் கம். ஸோ இன்றைக்கி வந்து நாளையிலேருந்து இந்த காரை நான் வந்து மிஸ் பண்ண போகிறேன். ஒரு 2 மாதம் கூட இருந்த ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து அதோட ஒரிஜினல் ஓனர்கிட்டே போகும்போது நான் வந்து சும்மா வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன் காரை பொறுத்த வரைக்கும். ஸோ கார் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி தரேன், டிஎம் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் இல்லைனா மெயில் ஐடி கூட கீழே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ மெயில் ஐடியில் நீங்கள் வந்து கண்டிப்பாக டிஎம் பண்ணலாம். ஐயோ போலீஸா, தெரியாமல் பண்ணிட்டேனேடா. சரி, நாட் எக்ஸ்பெக்டட் தட் ப்ரோ. ஸோ ஆடியன்ஸ் ரியாக்ஷன் பார்க்கலான்னு பார்த்தா போலீஸ் ரியாக்ஷனே பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. பட் அந்தளவுக்கு ரொம்ப லவுடரான வெடிக்கிற நாய்ஸ்லாம் கிடையாதுங்க. நார்மலாக தான் இருக்குது எக்ஸாஸ்ட்டு. கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்குது. பட் ரொம்ப அந்த பாப்ஸ் இருக்குது, பேங்க்ஸ் கிடையாது, பாப்ஸ் மட்டும் வண்டியில் வந்து லைட்டாக இருக்குது. ஸோ இதுதான் இந்த ப்ராஜெக்ட் சிவிக்கோட ஸ்டோரி. ஸோ நாளைக்கு அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் இந்த வண்டியோட டெலிவரி வீடியோ வந்து பார்ப்பீங்க. ஸோ அப்போ வந்து ஓனர்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அவர்கிட்ட வந்து கேட்கலாம். வண்டி வந்து நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அவங்க சொல்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் இருக்குது. ஸோ எஸ், மெயில் ஐடி எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒர்க்ஸ் வேணாலும் கண்டிப்பாக கீழே டிஎம் பண்ணலாம். வேறு என்னென்ன ஒர்க்ஸ்லாம் நான் பண்ணியிருக்கேங்கிறது நானே மறந்துட்டேங்க. ஏகப்பட்ட ஒர்க்ஸ் பண்ணியிருக்கேன். நான் டெலிவரி வீடியோவில் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான், இந்த குட்டி வீடியோவை நான் அப்படியே வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கார் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு டிஎம் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ see you people in the next modified content video. மோஸ்ட்லி நம்ம modified content பண்ணிகிட்டு இருக்கோம். modified content வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Until then, bye from travelgramofuv with this our first project car. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் ரெட் அப்படின்னு வச்சுருந்தேன். அப்புறம் ப்ராஜெக்ட் சிவிக்னே வச்சுக்கலான்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் சிவிக் அப்படின்னு நேம் வச்சு போய்கிட்டு இருக்குது. ப்ராசஸ் வந்து இன்னும் சில ஒர்க்ஸ் இருக்குது. நேம் அவங்களோட நேம்லாம் ஒட்டணும். அதனால் நாளைக்கு டெலிவரி வீடியோவில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ எஸ் இந்த வீடியோ நான் அப்படியே எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.